guys, welcome back to another video. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த ட்ரிப் கிளம்பியாச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்தே பாரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில். ஸோ டைம் கிட்டத்தட்ட 5:10 கிட்ட ஆகுது. ஸோ இன்னொரு 15 மினிட்ஸ் நம்மளுக்கு ட்ரெயின் வந்துடும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்தே பாரத் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோன்னா ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வந்தே பாரத். ஆக்சுவலாக 16 கோச் உள்ள ஒரு பெரிய வந்தே பாரத். ஸோ இன்னொரு 15 மினிட்ஸ் நம்மளுக்கு 5:23 ஆக்சுவலாக ட்ரெயின் வந்துடும். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எக்ஸைட்டட். ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் வந்தே பாரத்தில் போகிறேன். ஸோ எக்ஸைட்டட். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் போயிட்டு அங்கேருந்து இன்னொரு இடத்துல நம்ம போகிறோம். ஸோ நான் ட்ரெயின் வந்துடுறேன் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஸோ கைஸ் ட்ரெயின் வந்துட்டுருக்கு இங்கே உள்ள. ஸோ பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரௌடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான். ஸோ பயங்கரமாக ஆக்சுவலாக இந்த ட்ரெயினுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சென்னையிலேருந்து கிளம்புற ஒரே சாஃப்ரான் வந்தே பாரத் இது தான். நல்ல பெரிய ட்ரெயின் ஆக்சுவலாக அது. ஸோ ட்ரெயின்குள்ளே ஏறி உட்காந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா கடைசி சீட் ஆக்சுவலாக. கதவு திறந்து மூடிட்டு இருக்கு. அதேமாதிரி இது பார்த்திங்கன்னா இங்கே ஜன்னல் இந்த ஏசியோட ஃபாகுனாலியா என்னன்னு தெரில, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு மாதிரி இருக்குது. மேபி வெளிச்சம் வந்தால் கிளியர் ஆகுமா என்னன்னு தெரில. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஏறி ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் போது விழுப்புரம் இன்னும் ஒரு 13-15 மினிட்ஸில் வந்துடும். ஸோ வந்து டீ கொடுத்துட்ருக்காங்க இப்போ தான். ஸோ அது வந்தோடனே கண்டினியூ பண்ணுறோம். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹாட் வாட்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு டீ ஷாஷே கொடுத்துருக்காங்க சொசைட்டி டெய்ரியிலேருந்து. மசாலா ஃப்ளேவர்டு இன்ஸ்டன்ஸ் டீ ப்ரீமிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா ஐ திங்க் இது 20 ருபீஸில் ஒரு பாக்கெட்டு டீ கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இன்ஸ்டன்ஸ் டீ ரெடி ஆகிடுச்சு ஆக்சுவலாக. பட் ஆனால் இன்னும் பவுடர் நிறையாவே இருக்குது. ஐ திங்க் ஒரு 2 பேக்கெட் கிட்ட போகலான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு கேட்டால் பெட்டர் வெந்நீர் கொடுக்குறாங்க. பெட்டர் வெந்நீராகவே வாங்கி கொடுக்குது. பெட்டர் ஓகேவாக தான் இருக்குது. சுகர் எல்லாமே அதில் ப்ரீ ஆர்டர்டாக தான் இருக்குது. ஐ திங்க் ஓகே தான். பட் ஆனால் வெந்நீராக குடிக்கிறது எனக்கு தெரிஞ்சால் பெட்டர். டீ ஓகே தான். பட் காஃபி கேட்டோம் ஆக்சுவலாக. பட் ஆனால் காஃபி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இல்லை மேபி கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுக்குறாங்களான்னு தெரில. மேபி கொடுத்தா நான் அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பட் ஓகே தான். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கொடுத்த டீ பேக்கெட் ரேட் அப்புறம் டீ இல்லை காஃபி அப்படி தானா. ஸோ நம்ம அந்த டீ பேக்கெட் ரிட்டர்ன் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு காஃபி தராங்க ஆக்சுவலாக. ஸோ நான் ஆக்சுவலாக டீ குடிச்சிட்டேன். எங்கள் அம்மா வந்து டீ வேணாம் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு பதிலாக காஃபி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தந்தாங்க. ஸோ நான் டீ குடிச்சிட்டேன். காஃபி எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சின்ன குக்கீஸ் கொடுத்துருக்காங்க. யூனிபிக்கோட ஒரு குக்கீஸ், ஓட்ஸ் குக்கீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஐ திங்க் 6 o'clock ஆகுது. ஒரு 8 o'clock விழுப்புரம் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா பின்னாடி டிஸ்பிளேயில் உங்களுக்கு தெரியும். ரிவர்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் எக்ஸாக்டாக டைம் 5:51 ஆகுது. ஸ்பீடு வந்து கிட்டத்தட்ட 109 km ஸ்பீடில் போகுது. இன்னும் எக்ஸாக்டாக நம்மளுக்கு 95 km இருக்குது நெக்ஸ்ட் ஸ்டேஷன் போகிறதுக்கு. விழுப்புரம் வந்து 95 km இருக்குது. 109 km ஸ்பீடில் போகுது. இதுக்கு மேபி விழுப்புரம் தாண்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்பீடு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு சின்ன குட்டி தூக்கம் போட்டு எழுந்திரிச்சிட்டேன். ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் தாண்டி இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக 6:55 கிட்ட ஆகுது. ஸோ ஆன் டைம், இது வரைக்கும் ஆன் டைம் தான் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திருச்சி தான் ஸ்டாப்பு. கிட்டத்தட்ட 179 km நான் ஸ்டாப்பாக நம்ம போகிறோம். ஸோ திருச்சி வந்து பார்த்திங்கன்னா 8:55 போக போகுது நம்மளுக்கு. ஸோ ஐ திங்க் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது 179 km தான் அடுத்த ஸ்டாப்பு. ஸோ ஃபார் ஸோ குட். ஸோ சர்வீஸ் எல்லாமே நல்லா இருக்குது. எவ்ரி 10 to 15 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வந்து க்ளீன் பண்ணுறாங்க. இந்த கடைசி சீட்னால இது மட்டும் தான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த டோர் அடிக்கடி திறந்து போகுது. அது ஒன்று மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் ஆக்சுவலாக நான் போய் பார்த்துட்டு வந்தேன். எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் ட்ரை பண்ணுங்கள். ஸோ உண்மையிலேயே எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் நல்லா இருக்குது. அதே மாதிரி நான் நடந்து போய் கடைசியில் பைலட் போய் பார்த்துட்டு வந்தேன் இன்ஜினு. பட் ஆனால் அங்கே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை. நான் காட்டலாம் ட்ரை பண்ணேன். பட் ஆனால் அங்கே அலோவ் பண்ணல. நீங்கள் வேணால் நின்று பார்த்துட்டு போங்க 2 minutes அப்படின்னாங்க.
அது பார்த்துட்டு வந்தேன். சூப்பராக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு. பட் ஆனால் காட்ட முடியல உங்களுக்கு, நிறையா பேர் கேட்குறாங்க. ஸோ அதனால் நாங்கள் இது பண்ணுறதில்ல, நின்றுட்டு வேணால் பார்த்துட்டு போங்க அப்படின்னாங்க. ஸோ பார்த்தேன், செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. கன்சோல்லாம் சூப்பராக இருந்தது, ஃபுல்லாமே டிஜிட்டலைஸ் கன்சோலு. மேபி அதோட வீடியோ இல்லை ஃபோட்டோஸ் ஏதாவது இருந்தால் நான் அதில் அட்டாச் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் இந்த விண்டோ அப்படியே தான் இருக்குது, வெளிச்சம் வந்துருச்சு. பட் ஆனால் ஸ்டில் இன்னும் எதுவுமே தெரியல, ஃபுல்லாக ஃபாகான மாதிரி இருக்குது. 1000 rupees புக் பண்ணிட்டு வந்தோம், பட் ஆனால் எதுவுமே பார்க்க முடியல. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் லைட்டாக டிசப்பாயின்டாக தான் இருக்குது. ஸோ பார்ப்போம், மேபி கொஞ்ச நேரம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் வருதா என்னன்னு தெரியல. பட் ஆனால் நம்மளே இறங்கிடுவோம், இன்னும் ஒரு 2 to 3 hours நம்மளே இறங்கிடுவோம். பார்ப்போம் கைஸ். உங்களுக்கு சாப்பாடு வந்துச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வெனிலா மஃபின்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ வெஜ்ஜு தான், அது பியூர் வெஜ்ஜு தான். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட் சானிடைசர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் டிஷ்யூ பேப்பர், ஸ்பூனு. ஸோ அண்ட் தென் இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி, ஒரு வடை, அண்ட் தென் ஸ்வீட் ஒன்று, தென் இதில் சாம்பார் இருக்குது. அண்ட் தென் இங்கே ஒரு சட்னி கொடுத்துருக்காங்க. ஸோ வெஜ்ஜுக்கு வந்து டிஷ் அவ்வளோதான். டிஷ்யூ பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, சானிடைசர் இருக்குது. ஸோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னா, சாப்பாடு நல்லா சூடாக தான் இருக்குது. ஸோ இட்லிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக தான் இருக்குது. சாம்பார் ஃபஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் ஒரு ரயில்வேல இருக்கிற எப்படி ஒரு இது டிஃபன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஓகே, கொடுக்குற காசு நம்ம கொடுக்குறோம். ஓகே, ஒரு ஆவரேஜான ஒரு சாப்பாடு தான். பட் ஆக்சுவலாக நாங்கள் கேட்டிருந்தோம், குவான்டிட்டி கொஞ்சம் தான் கொடுக்குறாங்க. ஸோ இது இல்லை, நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவும் தராங்க. ஸோ அதெல்லாம் இன்கேஸ் உங்களுக்கு இது பிடிக்கல, ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நம்ம இந்தியன் ரயில்வே ஆப் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி ஃபுட் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணி அப்படின்னா திருச்சியில் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அப்படி பண்ணி கூட வாங்கிக்கலாம். நாட் பேட், ஆவரேஜான ஒரு ஃபுட். ஓகே. ஸோ கைஸ், இப்போ தான் திருச்சி தாண்டி ஒரு 10 minutes ஆகுது. ஸோ எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ட்ராக்கில் வந்து நம்மளுக்கு திருநெல்வேலிலேருந்து சென்னை போகிற வந்தே பாரத் வந்துட்டுருக்கு. ஸோ எக்ஸாக்டாக இன்னும் ஒரு 3 kilometers ரெண்டுமே மீட் ஆக போகுது. சாஃப்ரான் வந்தே பாரத் வெர்சஸ் ஒயிட் அண்ட் ப்ளூ வந்தே பாரத். ஸோ எக்ஸாக்டாக இன்னும் ஒரு 3 to 4 kilometers இருக்குது. அது ஆப்போசிட் ட்ராக்கில் நம்மளுக்கு வந்துட்டுருக்கு, திருச்சிக்கு போயிட்டுருக்கு அந்த இது. ஸோ பார்ப்போம் நம்ம. ஐ திங்க் எக்ஸாக்டாக இன்னும் இப்போ பார்த்தம்போது ட்ராக் பை ட்ரெயினில் பார்த்தம்போது அது வந்து கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டுருக்கு. நம்மளது வந்து ஒரு 3 minutes டிலேயில் போயிட்டுருக்கு. ஸோ எக்ஸாக்டாக பார்க்கும்போது மணப்பாறை கிட்டே மீட் பண்ணுற மாதிரி இருக்குது. மணப்பாறைக்கு நம்மளுக்கு இன்னும் ஒரு 5 kilometers கிட்டே இருக்குது. ஸோ அந்த ட்ரெயினும் மணப்பாறை கிட்டே இருக்குது. ஸோ ஐ திங்க் மணப்பாறை கிட்டே மீட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். ஸோ நான் கேப்சர் பண்ணுறேன், உங்களுக்கு காட்டுறேன். கைஸ், ஸோ இதுதான் நான் சொல்லியிருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி வந்தே பாரத் சரி ஸ்பீடில் போகுது நம்ம ட்ரெயினும் ஆக்சுவலாக. ஸோ கரெக்டாக அதுவும் கிராஸ் ஆகிடுச்சு மணப்பாறையில் சொன்ன மாதிரி. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக க்ரூஸ் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ நம்ம இருந்த டிலேவையும் இப்போ தூக்கி போட்டு போயிட்டுருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக நம்ம இப்போ போகிற ஸ்பீடில் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக நம்ம திண்டுக்கல் போய் சேர போகிறோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் தான், நம்மளுக்கு 20 minutes தான் இருக்குது, திண்டுக்கல் போய் சேர போகிறோம் நம்ம. ஸோ அதுவும் கரெக்டாக நம்ம திண்டுக்கல் போகிற அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த வந்தே பாரத் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி போயிடும். ஸோ ஆக்சுவலாக எக்ஸாக்ட் அப்படியே ஆப்போசிட், ரெண்டும் ஒரே நேரத்தில். ஸோ கைஸ், ஸோ வந்தாச்சு, நம்ம திண்டுக்கல் இறங்கிட்டோம். எக்ஸாக்டாக 2 minutes டிலே, திண்டுக்கல் வந்து இறங்கிட்டோம். ஸோ ட்ரெயினும் கிளம்பிடுச்சு, டோர் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அடுத்து திண்டுக்கல் ஸ்ட்ரைட்டாக கிளம்பிடுச்சு. பாய் பாய் சாஃப்ரான் வந்தே பாரத். ஸோ ஹலோ கைஸ், ஸோ நம்ம ட்ரெயின்லேருந்து இறங்கி நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தது கார் பிடிச்சி நம்ம மேலே போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம கொடைக்கானல் தான் போயிட்டுருக்கோம். ஸோ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா டெம்பிள் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் சும்மா ஜஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி சாப்பிட்றதுக்காக நிறுத்தினோம். ஸோ ட்ரெயினில் பெருசாக சாப்பிட்ல. ஸோ அதனால் சரி ஏறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக அதை பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி சாப்பிட்டு போகலான்னு சொல்லி நிறுத்தினோம். ப்ளேஸ் காட்டும். ஸோ ஆக்சுவலாக ப்ளேஸை பாருங்கள், ப்ளேஸ் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக லொக்கேஷன் சூப்பரான லொக்கேஷனு. ஸோ இதுதான் ஹோட்டலில் போய் டெம்பிள் சிட்டின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், அங்கேயே பின்னாடி ஒரு தூரத்தில் உங்களுக்கு தெரியும் ஒரு பார்க்கு அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. பார்ட்டி ஹால் எல்லாமே இருக்குது. லொக்கேஷன் செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இப்போ தான் இங்கே சாப்பிட்டு முடித்தோம். ஸோ சாப்பிட்டு அப்படியே மேலே ஏற வேண்டியது தான். ஹலோ கைஸ், ஸோ ஆஃப் த ரூட் கொடைக்கானல் மலை ஏறி வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் சைட்ஸை இங்கே வந்திருக்கோம், எலிவால் ஃபால்ஸ் வியூ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு, அதுதான் எலிவால் ஃபால்ஸ். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன்.
ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எலிவால் ஃபால்ஸு. ஸோ உங்களுக்கு மேபி பார்க்க தண்ணி ஸ்டேஷ்னரியாக தெரியும், பட் ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடுது ஆக்சுவலாக. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு டேம் மாதிரி தெரியும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளாறு வியூ பாயிண்ட்டு. ஸோ இங்கே சும்மா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. சும்மா ஜஸ்ட் இந்த டவர் மேலே போய் வாட்ச் டவர் மேலே போய் நம்ம நின்று பார்க்கலாம். ஹலோ கைஸ், ஸோ மேலே கொடைக்கானல் ரீச் ஆயாச்சு. ஸோ என்ட்ரன்ஸு. ஸோ கிளைமேட் செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக, பயங்கர சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. ஸோ மேலே கொடைக்கானல் ரீச் ஆகிடுச்சு, சரியான கிளைமேட்டு, செம்ம கோல்டாக இருக்குது. மேலே எரிக்காட்டு. ஸோ இதான் வந்து மெயினில் என்ட்ரன்ஸில் இருக்க சுகர் ஃபால்ஸு. ஸோ கிளைமேட் செம்மையாக இருக்குது, பயங்கர தண்ணி. ஆக்சுவலி இப்போ தான் மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு, ஒரு 1 வீக்காக தான். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பயங்கர தண்ணி, செம கோஸாக தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் என்ட்ரன்ஸு. டோல்கேட் தரனே ஃபஸ்ட்டு வர இடம் இதுதான் சிக்கர் ஃபால்ஸு. ஸோ இதுக்கப்புறம் தான் அப்படியே ஊருக்குள்ளே நம்ம போவோம். ஸோ ஹலோ கைஸ், ஸோ ஃபைனலி ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே ரூம் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் சஞ்சய் ஹோம் ஸ்டே அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் தங்கியிருக்கும். ஸோ நம்ம இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஐயப்பா ட்ராவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல் ஏஜென்சி மூலமாக தான் நம்ம இந்த ட்ரிப் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களோட ஹோம் ஸ்டே தான் இது, சஞ்சய் ஹோம் ஸ்டேன்னு. ஸோ ஒரு நல்ல ப்ரீமியமான ஒரு ஹோம் ஸ்டே. ஸோ அவங்க வேணால் நம்மளுக்கு இதை ரெடி பண்ணி. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 3 ரூம்ஸ் இருக்குது. ஸோ 2 பால்கனி ஃபேஸிங் ரூம்ஸு, அதுக்கப்புறம் இது வந்து ஒரு காமன் ஏரியா மாதிரி. அண்ட் தென் இங்கே ஒரு ரூம் இருக்குது. ஸோ இதே செட்டப்பில் வந்து கீழே ஒரு செட்டப் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரூமு. ஸோ ஒரு நல்ல டபுள் காட் பெட்டு, டிவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான ஒரு வியூவோடு இருக்குங்க. இங்கே ஆக்சுவலாக சன்ரைஸ் செம்மையாக இருக்கும். நம்ம மார்னிங் எழுந்திருக்கும் போதே நம்ம பெட்லேருந்தே அப்படியே சன்ரைஸ் பார்த்துக்கிட்டே எழுந்திருக்கலாம். ஸோ அங்கே பாருங்கள். ஸோ அங்கே நல்ல தூரத்தில் கிரவுண்ட் அதெல்லாம் இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக கிளைமேட்டு. ஸோ மார்னிங் நம்ம எழுந்து பார்க்கும்போதே நல்ல கிளைமேட்டோடு பார்க்கலாம். ஸோ அங்கே அட்டாச்டு பாத்ரூம் இருக்குது. அண்ட் தென் இங்கே ஒரு வார்ட்ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் டிவியும் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ இது காமன் ஏரியா, சும்மா ஒரு சேனலியர், அதுக்கப்புறம் டிவி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த காமன் ஏரியா வந்து 3 ரூமில் இருக்கவங்களுக்குமே காமன் யூசேஜ். அண்ட் தென் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டு எதுவும் இல்லை, மேலே வந்துட்டு மொட்டை மாடி. அண்ட் தென் கீழே வந்து இதே செட்டப்பில் இன்னொரு 2 வீடு இருக்குது இதே செட்டப்பில். ஸோ எக்ஸாக்டாக இது வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் ஹோட்டல் தமிழ்நாடுக்கு அப்படியே பக்கத்து பில்டிங்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன், ஸ்ரீ ஐயப்பா ட்ராவல். ஸோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் தமிழ்நாடு இருக்குது, அதுக்கு அப்படியே பக்கத்து பில்டிங் தான் அது. ஸோ அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கி இப்போதைக்கு எதுவும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போவதில்லை. ஸோ இப்போதைக்கு சும்மா ஜஸ்ட் ரிலாக்ஸாக சில் பண்ணிவிட்டு ரெஸ்ட்டு தான். சும்மா பக்கத்துக்கு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் எங்கேயா சும்மா வாக்கிங் அந்த மாதிரி தான். ஸோ நாளைக்கு காலையில் தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஸோ தேங்க்யூ கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் டூ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் கைஸ். தேங்க்யூ, பை.